ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யாஸ் ஆன்லைன் ஜேர்னி. இந்த சேனலில் வந்துட்டு நான் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆன்லைனில் ஜாப் சர்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய எஃபி பேஜில் நான் வந்துட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய பேர்த்துக்கு கொஷின்ஸ் இருந்தது. அது எல்லாமே வந்து நான் ஒரு ஃபார்ம் மூலமாக நான் கலெக்ட் பண்ணியிருந்தேன். அந்த கலெக்ட் பண்ண ஃபார்முக்கான ஆன்சர்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ ஒன்ஸ் அகெயின் எல்லாத்தையுமே வந்து என்னோடய சேனலுக்கு வெல்கம் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த சேனலில் நான் சொல்கிற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, லெட்ஸ் கெட் இன் டு தி கொஷின்ஸ். ஓகே, ஃபஸ்ட்டு செட் ஆஃப் கொஷின்ஸில் வந்து 18 ரெஸ்பான்சஸ் இருந்தது. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வாட் கைண்ட் ஆஃப் ஜாப் அண்ட் வி ஷுட் நீட் பர்டிகுலர் ஸ்கில்ஸ். நான் வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நிறைய கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஜாப் ஆஃபர் எதுவும் ப்ரொவைட் பண்ணல. நான் என்ன ஜாப் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். இட்ஸ் லைக் அ பிஸ்னஸ், நாட் அ ஜாப். நான் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணேன், அது வந்து பாசிபிளாக சில ஃப்ராட் கம்பெனிஸில் போய் சிக்கிவோமே, அந்த மாதிரி நான் எதாவது சிக்கிக்கிட்டேன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அந்த மாதிரி இருக்கிறத தான் நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்கன்னு சொன்னேன். ஆனால் நிறைய பேர் நான் ஜாப் ஆஃபர் பண்ணுறேன், வாட் கைண்ட் ஆஃப் ஜாப் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ நான் ஜாப் எதுவும் ஆஃபர் பண்ணல, நானும் ஜாப் தான் தேடிட்டு இருக்கேன். ஓகே, செகண்ட் கொஷின். ஜென்யூன் டேட்டா என்ட்ரி ஜாப் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் நீங்கள் ஜென்யூனாக டேட்டா என்ட்ரி ஜாப் வந்து சில வெப்சைட்ஸ் இருக்குது. ஃப்ரீலான்சர், fiverr.com, upwork, guru.com, peopleperhour.com இந்த மாதிரி வெப்சைட்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் உங்களோட ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணி கம்மியான கோட்டுக்கு வந்து நீங்கள் எஜிக்ட் பண்ணலாம். ஆனால் அதில் டேட்டா என்ட்ரி ஜாப் 100% உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு சில கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்து பிடிக்கணும். டேட்டா என்ட்ரினா ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டுலாம் நினைக்காதீங்க, அதுவுமே கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தான். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ஓவரால் ஒரு கொஞ்சம் கிளைண்ட் கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நிறைய பேர் இப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ஒன்ஸ் உங்களுக்கு கிளைண்ட் கிடச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களே கூட சிலரை வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு ரொம்ப கம்மியான கோட்டு ப்ளேஸ் பண்ணணும், அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதுக்குன்ட்டு உங்களோட வேல்யூ குறையிற அளவுக்கு நீங்கள் பண்ண தேவையில்ல. பி ஹானஸ்ட். ரொம்ப அதிகமாக சார்ஜ் பண்ணாமல் ஹானஸ்ட்டாக சார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா கிளைண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் தேவையில்லை. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற ஃப்ரீலான்ஸ் வெப்சைட் guru.com எல்லாம் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் சம் கவுண்ட் கொடுப்பாங்க. 15 ஜாப் வரைக்கும் தான் போஸ்ட் முடியும், 5 பிட்ஸ் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. எல்லாத்துக்குமே போய் எடுத்தவொடனே கொடுக்கக்கூடாது. பர்டிகுலராக இது நமக்கு செட் ஆகுமா, இதை நம்ம பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நீங்கள் கொடுக்கணும். திஸ் இஸ் வாட் கைண்ட் ஆஃப் பார்ட் டைம் ஜாப், டெலிமார்க்கெட்டிங் ஆர் டைப்பிங் ஆர் எனிதிங் எல்ஸ். ஓகே, இதுவும் சேம் கொஷின் தான். நான் வந்துட்டு ஜாப் ஆஃபர் பண்ணலை. உங்களுக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான ஹெல்ப் பண்ணுறேன். டைப்பிங் ஜாப்ஸ்க்கும் வெப்சைட்ஸ் இருக்குது. ஆனால் நான் ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு 2 தடவை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் அது மெசேஜ் நாங்கள் வந்து ஹானஸ்ட்டாக ரிவ்யூ பண்ண வெப்சைட்ஸ் 2 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் அதில் வந்ததே கிடையாது. அப்புறம் வாட் இஸ் யுவர் கம்பெனி நேம்? நான் வந்து எந்த கம்பெனியும் ரன் பண்ணல. I need a real paying online data entry jobs or captcha typing jobs. Even if it is a very low amount, I need a job. Something is better, nothing. Please suggest a good site. ஓகே, டேட்டா என்ட்ரி ஜாப்க்கு வந்து நான் மேலே சொன்ன மாதிரி தான் ஃப்ரீலான்சர், upwork, guru, fiverr, peopleperhour.com இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். கேப்சா டைப்பிங்லாம் சுத்த வேஸ்ட்டுங்க. அதுக்கு நீங்கள் ஏதாவது ஸ்கில்ஸ் லேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் கிளைண்ட் அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்லைன் ஜாப் கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கேப்சா டைமிங்லாம் டைம் வேஸ்ட். என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் டைம் வேஸ்ட். ஏன்னா நான் அதெல்லாம் பண்ணி ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கிறது ஏன் நான் முன்னாடியே பண்ணலை அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் ஒன், டு வி ஹாவ் டு இன்வெஸ்ட் எனிதிங்? இன்வெஸ்ட் பண்ணணுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணணுமா பண்ண வேண்டாமாங்கிறது உங்கள் டிசிஷன் தான் இருக்குது. இப்போ நீங்கள் சீரியஸாக, இப்போ நான் வந்துட்டு
என்னோடய ஸ்டோரி சொல்கிறேன். நான் வந்து சீரியஸாக ஆன்லைன் ஜாபில் வந்து இறங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபியூ இயர்ஸ் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இல்லை. எல்லாமே சர்ச் பண்ணுவேன், டேட்டா என்ட்ரி அதுதான் சர்ச் பண்ணுவேன். அது சர்ச் பண்ணி பார்த்தா செக்யூரிட்டி டெபாசிட் கட்ட சொல்லுவாங்க, ஃப்ராடுன்னு சொல்லுவாங்க இடத்துல. எனக்கு வந்துட்டு அப்போ பணம் கட்டுறதுலலாம் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு வந்துட்டு ஏதாவது ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறது வந்துட்டு ஆன்லைன் மூலமாக வீட்டில் இருந்தே பார்க்குற மாதிரி பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக நான் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஓகே, ஓவர் த பீரியட் ஆஃப் டைம் வந்து அப்புறம் நான் என்னோடய ஸ்டடீஸ் முடிச்சுட்டு வேலைக்கும் போயிட்டு இதுவும் என்னோடய பார்ட் டைமாக சர்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்போ தான் சில வெப்சைட்ஸ்லாம் பார்த்தேன். நம்ம ஏன் இப்படி ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதுதான் வந்துட்டு என்னோடய ப்ளாக். இப்போ நான் வச்சுருக்க ப்ளாக் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். ப்ளஸ் இப்போ நெட்வொர்க் மார்க்கெட்டிங்லேயும் இருக்கேன். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக மணி வேணும் அப்படின்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வந்து பெஸ்ட்டு. ரொம்ப கிடைக்காது, பட் ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கலாம். இன்வெஸ்ட் பண்ணணுமான்னு கேட்டால் எஸ், கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணணும். ஆன்லைன் பிஸ்னஸ் மாடலில் நீங்கள் வர்றப்ப கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். ஏன்னா வந்துட்டு அது திருப்பி தர ப்ராஃபிட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து சின்ன சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வரைக்கும் நான் வந்துட்டு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். திருப்பி அதே அமௌண்ட் வந்து நான் எடுத்துட்டேன். ஓகே, அவ்வளோதான் நினைக்கிறேன். ஃபஸ்ட் கொஷினில் வி ஷுட் நீட் எனி பர்டிகுலர் ஸ்கில். எஸ், கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு ஸ்கில் செட் வச்சுருக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. கிராஃபிக் டிசைனர், இல்லுஸ்ட்ரேட்டர், அப்புறம் சோஷியல் மீடியா மேனேஜர், இந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா விஏவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்குன்னு ஒரு பேஜ் க்ரியேட் பண்ணிக்கலாம், உங்களுக்குன்னு ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணிக்கலாம். கிளைண்ட் அப்ரோச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சிலர்கிட்ட ஃப்ரீயாக வேலை பாருங்கள், கம்மியான கோட்டில் வேலை பார்த்து டெஸ்டிமோனியல் வாங்குங்க, அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் வந்துட்டு நிறைய காம்படிஷன் இருக்குது, பட் ஜாப் எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீதி இருக்க கொஷின்ஸ்க்கு வந்து நான் 1 by 1 போடுறேன். தேங்க்யூ.